Thank you so much to all my lovely fans. நீங்கள் இல்லாமல் என்னுடைய மாமரம் மூவி ரிலீஸ் ஆகிருக்காது, 50 நாள் ஓடி இருக்காது. 50 நாளை தாண்டி நல்லா போய்கிட்டு இருக்கு. தேங்க்யூ ஸோ மச். ஐ லவ் யூ ஆல். படம் நல்லா அருமையா இருக்கு, பெருமையாகவும் இருக்கு. ஒரு கலைஞனை எப்படி ஜெய் ஆகாஷ் என்கின்ற ஒரு கலைஞனை, ஒரு கதாநாயகனை நீங்க தமிழ் சினிமாவில் உள்ள இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் இன்னமும் நீங்க கொண்டாடணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அவரோட நடிப்பு சும்மா அருமையா இருக்கு. எப்படி ஜெய் ஆகாஷ் அவர்களுடைய நடிப்பு சும்மா அருமையா இருக்கு. என்ன மாதிரி ஃபைட் பண்ணிருக்காரு, என்ன மாதிரி டான்ஸ் பண்ணிருக்காரு, என்ன மாதிரி நடிச்சிருக்காரு, அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்ல, இதுல கதாநாயகி அந்த இதயத்தை ஜெய் ஆகாஷ் ஹீரோக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஜெய் ஆகாஷ் அவர்கள் அவருடைய நடிப்பு இருக்க அழுவுற சீன்ல எல்லாம் அப்படியே மனசை தொடுறாருங்க. எப்படி பழைய ஆட்டோகிராஃப் நம்ம சேரன் சார் அவர்கள் நடித்த ஆட்டோகிராஃப் படம் பார்க்கும்போது எப்படி அந்த காலகட்டத்திலிருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் எப்படி உருமாற்றங்கள்ல காட்டுவாங்களோ அந்த மாதிரி இந்த படம் பார்க்குறப்போ அவ்வளவு மனதுக்கு ஒரு இதமா இருக்கு. கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் தியேட்டர்ல பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. உன் தப்ப நீ உணர்ந்தியோ இல்லையோ, அந்த வேதனையை என்னால மறக்க முடியல ராஜா. பரவாயில்ல, அந்த காலத்துல ராமனே சீதையை சந்தேகப்பட்டப்போ அக்னி பிரவேசம் பண்ணிதான் தன்னை உத்தமேனு சீதை நிரூபிச்சான். இப்போ என் இதயத்தை உனக்கு கொடுத்து என் காதல் புனிதமானதுன்னு நானும் நிரூபிச்சிட்டேன். நீ எனக்காக வருத்தப்படாத ராஜா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் தெரியுமா, பொதுவாவே எல்லா பொண்ணுங்களும் தன் காதலனோட இதயத்துல தான் மட்டுமே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா நான் என் காதலன் உனக்கு இதயமாவே இருக்கிறதுக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். இந்த ஜென்மத்துக்கு எனக்கு இது போதும் ராஜா. ஒன் மோர் திங் ராஜா, நம்ம காதல் சின்னமா வளர்த்த மாமரம் உனக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையோ? நாம பிரிஞ்சிருந்த காலத்துல என் மனசுக்கு ஆறுதலா இருந்தது அது மட்டும்தான். மத்தவங்களுக்கு எப்படியோ தெரியல, ஆனா அதுதான் எனக்கு தாஜ்மஹால். அதை நீ பத்திரமா பாத்துக்கோ ராஜா. இப்படிக்கு உன் ஸ்வீட் ஹார்ட் மீனாட்சி. I love you டா. அழகான பட்டாம் பூச்சியாய் எனக்குள் வட்டம் போட்டாய் போட்டாய் நீதானே. என் காதில் ஏதும் சொல்லாமல் எனக்குள் தூண்டில் போட்டாய் போட்டாய் நீதானே. காதல் கவிதை போ